Hello viewers, welcome to my channel. So starting ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம எதை பற்றி போட போகிறோம்னு சொல்லிட்டு IFB ஃப்ரண்ட் லோடில் பார்த்தீங்கன்னா வந்து ஈன் எரர் ப்ராப்ளத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது ஈன் எரர் ப்ராப்ளம்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ப்ராப்ளத்தினால வருது. ரெண்டு விஷயத்தினால வரும். ஸோ வோல்டேஜ் ப்ராப்ளம்னா ஒன்று வோல்டேஜ் வந்து அதிகமாக இருந்தாலோ இல்லை கம்மியாக இருந்தாலோ நமக்கு அந்த ஈன் ப்ராப்ளம் வரும். அதாவது வந்து 260 above இருந்துச்சுன்னா நமக்கு அந்த வோல்டேஜ் ப்ராப்ளம் வரும். இல்லை வந்து 170 இல்லை 180 கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு அதே வோல்டேஜ் E9 ப்ராப்ளம் வரும். ஸோ இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற போர்டு வந்து ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஏதாவது வந்து ப்ராப்ளம் ஆகிருந்தாலும் நமக்கு E9 எரர் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தினால தான் நமக்கு E9 வந்து எரர் ப்ராப்ளம் வருது. இது எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போர்டு கம்ப்ளைண்ட்டாக இல்லை வோல்டேஜ் கம்ப்ளைண்ட்டான்னு சொல்லிட்டு சிம்பிளாக இன்னும் ஒரு மெத்தடில் வந்து நமக்கு பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வோல்டேஜை ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஸோ உங்கள்கிட்ட மல்டிமீட்டர் இருந்ததுன்னா மல்டிமீட்டரால் வந்து நீங்கள் வோல்டேஜ் வந்து செக் பண்ணிக்கலாம். அப்படி மல்டிமீட்டரில் இல்லைன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற EB மீட்டர்லேயே நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து காட்டும். ஸோ அதில் வந்து எப்படின்றதையும் நமக்கு வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த வோல்டேஜ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ வோல்டேஜ் உங்களுக்கு கம்மியாக கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து போர்டு தான் ப்ராப்ளம்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ வோல்டேஜ் உங்களுக்கு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா போர்டு நல்லா இருக்குது, நம்ம வந்து வோல்டேஜில் தான் ஏதாவது வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அதாவது ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணி நம்ம வந்து வோல்டேஜ் வந்து கரெக்ட் பண்ணோம். ஸோ நம்ம ஸ்டெபிலைசர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் செட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். நான் அதுக்கு முன்னாடி வந்து நான் ஏற்கனவே வந்து எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிற ஃப்ரிட்ஜோட ஸ்டெபிலைசரை வந்து வோல்டேஜ் வந்து ஸ்டெப் டவுன் ஆகிறதே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் ஸோ டைரெக்டாக வந்து வோல்டேஜ் வர்றது எவ்வளோன்றது காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டெபிலைசர் மூலிமா நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் வந்து வருது அப்படின்றதையும் காட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டெபிலைசர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதையும் காட்ட போகிறேன் நான். ஸோ இன்னொரு விஷயம், ஸ்டெபிலைசர் வாங்கும்போது நம்ம வந்து ஸ்டெபிலைசரை அங்கே செக் பண்ணி பார்த்து வாங்கணும். ஹை வோல்டேஜ் நமக்கு வந்து ட்ரா பண்ணி கொடுக்குதா, லோ வோல்டேஜ் அதேமாதிரி நமக்கு வந்து ட்ரா பண்ணி கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து செக் பண்ணி, அதாவது லோ வோல்டேஜ் வந்து பூஸ்ட் பண்ணி கான்ஸ்டண்ட்டாக 230 வோல்ட் கொடுக்குதா, ஹை வோல்டேஜ் அதேமாரி ட்ராப் பண்ணி 230 வோல்டேஜ் கொடுக்குதான்னு சொல்லிட்டு நம்ம வெரிஃபை பண்ணி வாங்கணும். எதுக்காக நான் சொல்கிறேன்னா இப்போ வர ஸ்டெபிலைசர் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த ஒர்க்கு பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ வர ஸ்டெபிலைசர் என்ன ஒர்க் பண்ணுதுன்னா வோல்டேஜை வந்து அதிகமாகனாலோ இல்லை வந்து கம்மியானாலோ அந்த வோல்டேஜை வந்து கட் பண்ணுது தவிர அதை பூஸ்ட் பண்ணியோ இல்லை வந்து வோல்டேஜ் ட்ராப் பண்ணியோ கொடுக்கறதில்ல. ஸோ அதனால் அதை வெரிஃபை பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் வந்து 235 36 அந்த மாதிரி தான் நம்ம காட்டுது. ஸோ இப்போ வந்து நமக்கு ஹை வோல்டேஜ் வந்து ட்ராப் பண்ணி கொடுக்குது. அதாவது வந்து 260 above மேலே இருக்கிற வோல்டேஜ் வந்து நமக்கு 235 அந்த மாதிரி தான் நமக்கு வந்து, அதாவது வோல்டேஜ் வந்து நமக்கு ட்ராப் பண்ணி கொடுக்குது ஸ்டெபிலைசரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிலைசரு. ஸோ ஆல்ரெடி ரெடியாக இருதுன்றனால நான் இது வந்து உங்களுக்கு கொடுத்து காட்டுறேன். நான் இந்தமாரி வந்து வோல்டேஜ் கரெக்டாக ட்ராப் ஆகிருக்குது, ஹை வோல்டேஜே ட்ராப் பண்ணி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து டைரெக்டாக நான் ப்ளக் பாயிண்டில் கொடுக்குறேன் நான் வித்தவுட் ஸ்டெபிலைசரில். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அபோவ் 262 அந்தமாரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் மல்டிமீட்டரில் 260 மேலே தான் நமக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து ஸ்டெபிலைசர் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்தமாரி டைமில் நமக்கு வந்து ஹை வோல்டேஜ் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து வாஷிங் மிஷினில் E9 எரர் ப்ராப்ளம் தான் வரும். ஸோ அதனால் ஸ்டெபிலைசர் மூலிமா நமக்கு யூஸ் பண்ணும்போது அதோடைய கான்ஸ்டன்ட் மினிமம் வோல்டேஜ்லேருந்து மினிமம் வோல்டேஜ் வந்து 180. ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து 260 வரைக்கும் நமக்கு ஒர்க் ஆகும். ஸோ கண்ட்ரோலில் இருக்க வந்து நமக்கு வந்து 232லேயே நமக்கு வந்து வோல்டேஜ் வரதுனால ஸோ வாஷிங் மிஷின் வந்து நமக்கு ரன் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வோல்டேஜ் ப்ராப்ளத்தை எப்படி நான் சரி பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணி தான் நான் சரி பண்ண போகிறேன். ஒரு ஸ்டெபிலைசரோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா லோ வோல்டேஜ் வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், ஹை வோல்டேஜ் வந்து ட்ராப் பண்ணி கொடுக்குறது தான் அதோடைய வேலை வந்து செய்யும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாஷிங் மிஷினுக்குன்னு வந்து ஸ்டெபிலைசர் தனியாக கிடையாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா நம்ம ஏசிக்கு யூஸ் பண்ணுற 1.5 டன் ஸ்டெபிலைசர் 1.5 டன்னுக்கு ஏசி யூஸ் பண்ணுற ஸ்டெபிலைசர் தான் இப்போ நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பவரில் கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு இந்த லைனில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாஷிங் மிஷினில் கொடுக்க போகிறோம் நம்ம. ஸோ இதை நான் வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா இந்த வாஷிங் மிஷினோடைய பவர் ஃப்ளக்கை வந்து நான் கண்டிப்பாக கட் பண்ணி கொடுக்க மாட்டேன். அதுபோல் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்திங்கன்னா இதை வந்து தனியாக வந்து ஒரு இந்தமாரி ஒரு சாக்கெட்டு கொடுத்துட்டு கொடுக்க போகிறேன் நான். ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஏன் இந்தமாரி நான் வந்து கட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய ஒரிஜினாலிட்டி வந்து நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் வந்து நான் இதை கட் பண்ணாமல் அந்தமாரி கொடுக்கலான்னு இருக்கிறேன் நான்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்ன ஸ்பேர் வாங்கியிருக்கிறேன்னா ஒரு 15 ஆம்ஸ் சாக்கெட்டு, ஒரு கேங் பாக்ஸ்னு சொல்லுவாங்க, 15 ஆம்ஸ் சாக்கெட்டுக்கு மட்டும் போகிற ஒரு கேங் பாக்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து 3 பின் 15 ஆம்ஸு ஃப்ளக் டாப்பு. இது வந்து அது கூட வந்து ஒரு கேபிள் 3 கோர் கேபிள் வந்து வாங்கணும். 3 கோர் 2.5 ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த கேபிளோடைய சைஸு, உள்ளே இருக்கிற ஒயரோடைய சைஸு சொல்லுவாங்க. ஸோ காட்டுறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 2.5 ஸ்கொயர் இன்ட்டு 3 கோர் கேபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தேவையான மீட்ரு வந்து எனக்கு தேவையானக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிறேன். ஸோ உங்கள் இடத்துக்கு உங்கள் ஸ்பேஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கேபிள் வந்து வாங்கிக்க வேண்டியதான். ஸோ இப்போ நான் இது எப்படி கனெக்ஷன் கொடுக்குறேன்றதை நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது எந்த பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து இந்த பொசிஷனில் தான் இருக்கணும் கிடையாது, இந்த பக்கமும் வச்சுக்கலாம், இல்லை இந்த பக்கமும் வச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ளக் டாப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இது மேலே இது கீழே அப்படி வச்சுக்கலாம். அதனால் இப்படி எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம், இதில் வந்து பிரச்சனை கிடையாது. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த கேபிள் வந்து ஒரு ஓட்டை ஒன்று போட்டு நம்ம இதுக்குள்ளார வந்து சொருவ போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரல் வயரில் வந்து கருப்பு போடணும். இடத்துல வந்து பச்சை, ஃபேஸில் வந்து சிகப்பு. ஸோ எல்லாத்தையும் முடிக்கிட்டு ஒரு வாட்டி இழுத்து பார்க்கணும் கரெக்டாக முடிக்கிறோமான்ட்டு. அடுத்தது வந்து நம்ம இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், ஃப்ளக் பின் போட போகிறோம். இந்த ஃப்ளக் டாப்பை தான் இதில் நம்ம போட போகிறோம்.
ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடில் வந்து ஃபேஸு, லெஃப்ட் சைடில் வந்து நியூட்ரலு, மேலே வந்து எர்த்து. அதாவது வந்து சகுப்பு ஒயர் வந்து ஃபேஸில் ரைட் சைடு பக்கம் கொடுக்கணும், நியூட்ரல் வந்து பிளாக் கலர் ஒயரை இது வந்து லெஃப்ட் சைடில் கொடுக்கணும், மேலே வந்து எர்த்தை கொடுக்கணும். எப்பயுமே வந்து முடுக்கினதுக்கப்புறம் இழுத்து பார்க்கணும், கரெக்டாக முடிக்கி இருக்கிற மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். முடுக்கினதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்யணும், இந்த லாக் வந்து போட்டு நல்லா டைட்டாக முடுக்கணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இழுக்கும்போது வராமல் இருக்கிறதுக்காக இந்த லாக் வச்சுருக்குறாங்க. ஸோ போட்டு டைட்டாக முடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதையும் கரெக்டாக போட்டுடணும். இது பார்த்திங்கன்னா ஓவர் டைட் பண்ணக்கூடாது. ஓவர் டைட் பண்ணால் என்ன ஆகும், இது பிளாஸ்டிக்ன்றதுனால டக்குன்னு ஸ்லிப் ஆகிடும். அதனால் லிமிட்டாக டைட் பண்ணினாலே போதும். ஸோ டைட் பண்ணிச்சு, மேலே மூடி போட்டு மூடிக்கிட்டு அடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட வேண்டியது வோல்டேஜ். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளக் டாப் வந்து நம்ம சுவிட்சு இதில் கொடுத்துட்டு அடுத்து நம்ம வாஷிங் மிஷினுடைய ஃப்ளக் டாப் எடுத்து இதில் கொடுக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினுடைய ஃப்ளக் டாப் வந்து இதில் கொடுத்துடணும். கொடுத்து நம்ம கரெக்டாக லாக் பண்ணிட்டதுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணால் ஸ்டெபிளைசரில் வந்து இன்புட்டு அவுட்புட்டு. ஸோ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு சப்ளையாக கொடுக்கும்போது ரெண்டுமே வந்து ரெட் கலர் லைட்டில் எரிஞ்சுது. அப்புறமா வந்து அவுட்புட் லைன் வந்துருச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் லைட் எரியும் அவுட்புட் வந்துச்சுன்னா. இப்போ பார்த்திங்கன்னா மிஷின் ஓடும் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வோல்டேஜ் செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் மிஷின் வந்து ஓடும்.
மிஷின் ஓடுது. இப்போ E9 எரர் ப்ராப்ளம் வரல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.